பார்க்க போகிறது மிளகு ரசம் தான். அதுக்கு முதல்ல அரைக்க தேவையான ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், கொஞ்சோண்டு அதை 4 வெந்தயம், 4 கடுகு போட்டுக்கணும். அது ரெண்டும் எதுக்கு போடுறோன்னா நம்ம உடம்புக்கு குளிர்ச்சி தன்மை தரத்துக்கு தான். ரசம் வந்து சூடு, அதனால் ஒரு கொத்து கறிவேப்பிலை, அதாவது ஒரே ஒரு சைடில் இருக்க கறிவேப்பிலை, 4 காஞ்ச மிளகா. உங்களுக்கு காரம் அதிகமாக தேவைன்னாலும் அதிகமாக போட்டுக்கணும். நான் மீடியம் காரம் தான் போட்டிருக்கேன் இன்றைக்கி. காரம் கம்மினாலும் 3 காஞ்ச மிளகா அப்படின்னு எடுத்துக்கோங்க. 10 பல்லு பூண்டு. இதை வந்து மிக்சியில் நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா வந்துடும் பொடியாக. அதுக்கப்புறம் மெயின் இன்க்ரீடியன்ட் ரசத்துக்கு தேவையானது தக்காளி, உப்பு, பச்சை மிளகாய் 2 போட்டிருக்கோம், ஒரு எலுமிச்சப்பழம் சைஸ் புளி எடுத்துருக்கோம். அதை வந்து சுடு தண்ணியில் நல்லா ஊற வைங்க ஒரு 10 மினிட்ஸு. அதுக்குள்ளே இந்த தக்காளியை நல்லா உப்போட கரைச்சிக்கோங்க. உப்பு போட்டால் சட்டுன்னு தக்காளி கரையன்றதுக்கு தான் முதலே போகிறோம். அதுக்கப்புறம் நல்லா புளியை கரைச்சி எடுத்து ஊற்றுங்க. புளி நல்லா லாஸ்ட்டு இது வரணுமே கரைச்சி எடுத்து ஊற்றுங்க. அதுக்கப்புறம் அரைச்சி கிரைண்ட் பண்ணி வச்சோம்ல அந்த மசாலாவை எடுத்து நீங்கள் இதில் போட்டுக்கணும். போட்டுட்டு அந்த கிரைண்ட் பண்ண அந்த மிக்சியில் ஒரு ஜாரில் வந்து நிறைய அது வேஸ்டேஜ் உள்ளே ஒட்டியிருக்கும். அது வேஸ்ட் பண்ணிடாதீங்க. நல்லா தண்ணி ஊற்றி அதையும் மிக்ஸ் பண்ணி ஊற்றுங்க. ஏன்னா ஃபுல்லாக அந்த கண்டென்ட் கிடச்சாதான் இது ஃபுல் டேஸ்ட்டும் நம்மளுக்கு கிடைக்கும். அதில் வேஸ்ட் நிறைய பண்ணிட்டிங்கன்னா அப்போ லிமிட்டட் அமௌண்ட் தான் அந்த மிளகும் சீரகமும் போட்ட மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், கொஞ்சம் கறிவேப்பிலை போட்டோம், மஞ்சத்தூள் 1 ஸ்பூனு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் என்ன போட போகிறோன்னா பெருங்காயத்தூள். இது வந்து நம்மளுக்கு கேஸ் ட்ரபிள் ப்ராப்ளமுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. இதை நிறைய ரசத்தில் சேர்த்தா தான் இந்த ஜீரணம் நம்மளுக்கு நல்லா ஆகுன்றதுனால கொஞ்சம் நல்லாவே சேர்த்துக்கோங்க. வாசனையும் நல்லா இருக்கும் பெருங்காயத்தூள் சேர்த்தா தான் நல்லா. அதுக்கப்புறம் கடைசியாக தாளித்து கொட்டணும். என்னென்னா அதுக்கு ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கணும். ஒரு கடாயை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு எண்ணெய் ஊற்றிட்டு அதில் ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு, ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகம். அது நல்லா பொரிஞ்சு வெடிஞ்சு வரணும், அதாவது வெடிச்சு வரணும் கடுகு. அந்த சீரகமும் கொஞ்சம் லைட் ப்ரௌனிஷ் கலரில் ஆகணும். அதுக்கப்புறம் கறிவேப்பிலை போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு கேஸ் ஆஃப் பண்ணிட்டு எடுத்து அதை ரசத்தில் எடுத்து கொட்டிடுங்க. சும்மா ரசத்தை அடுப்பில் வச்சு ஆன் பண்ணிட்டு தான் இது சைடு பை சைடு செய்கிறோம். செஞ்சுட்டு அதில் கொட்டிட்டிங்கன்னா ரசத்தை மட்டும் இன்றைக்குமே ரொம்ப கொதிக்கவே விட்டுறாதீங்க. கொதிக்க விட்டால் நல்லாவே இருக்காது. லைட்டாக அது நல்லா ஹீட் ஆகி மேலே வந்து ஒரு 4-5 எப்படி சொல்கிறேன் 4-5 வந்து பபுள்ஸ் மாதிரி மேலே வரணும். அதாவது இந்த கொதிக்கிறதுன்னு சொல்லுவோம்ல, கொதிச்சு மேலே வந்தால் நம்ம பபுள்ஸ் ஆட்டம் வரும்ல, அந்த மாதிரி வந்த பிறகு நீங்கள் என்ன பண்ணணும்னா கேஸை ஆஃப் பண்ணிடணும். அதுக்கு மேலே ரொம்ப தளன்னு கொதிக்க விட்டோம்னா ரசம் நல்லாவே இருக்காது, ஸ்மெல்லெல்லாம் போயிடும். அப்புறமா ரசம் சுத்தமாக டேஸ்ட்டே இல்லாமல் போயிடும். லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக கொத்தமல்லியை நல்லா சாப் பண்ணி போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா ரசம் ரெடி ஆயிரும். இந்த ரசத்தை ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. எப்படி டேஸ்ட் இருந்ததுன்னு உங்கள் ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு ரெசிபிஸ் ஏதாவது வேணும்னாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் போஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.